ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதாவின் மென்மையான மகாவாசகங்கள். உற்சாகம் என்பது அப்படிப்பட்டது, அதன் முன் சூழ்நிலைகள் என்பது இருக்க முடியாது. உற்சாகம் என்பது அப்படிப்பட்டது, அதன் முன் எந்த சூழ்நிலைகளும் இருக்க முடியாது. உற்சாகம் குறையும் பொழுதே சூழ்நிலைகள் உங்களை தாக்குகின்றன. உங்களிடம் உற்சாகம் இருக்கும் பொழுது சூழ்நிலைகள் உங்களை தாக்க முடியாது. சூழ்நிலைகள் உங்களின் முன் அர்ப்பணமாகிவிடும். இன்று நீங்கள் குறிப்பாக ஒரு விழாவை கொண்டாடுவதற்காக வந்திருக்கின்றீர்கள். சிவ ஜெயந்தி என்பது ஒரு விழா இல்லையா? நீங்கள் ஒரு விழாவை கொண்டாடுவதற்கு மட்டும் வரவில்லை, ஆனால் ஒவ்வொரு க்ஷணத்தையும் ஒரு விழாவாக கொண்டாடுவது என்பதை அடிக்கோடு இட வேண்டும். ஒவ்வொரு க்ஷணத்தையும் ஒரு விழாவாக கொண்டாடுவதை அடிக்கோடிட நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அந்த அளவு பலம் இருக்கின்றதா? உங்களிடம் ஸ்தூலமான அந்த பலம் இல்லை என்றால், ஒரு சூழ்நிலை வரும்பொழுது செல்வத்தினுடைய சக்தி குறைவாக இருக்கும், அல்லது மனதில் நீங்கள் அது முடியாது என்று நினைக்கலாம், அல்லது உங்களது மனதில் அது முடியாது என்று நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் உற்சாகம் என்பது அப்படிப்பட்டது, அது மற்றவர்களையும் கூட உற்சாகம் மிக்கவர்களாக ஆக்கிவிடும். நீங்கள் முன்னுக்கு வந்து மற்றவர்களுக்கும் ஒத்துழைப்பை கொடுங்கள். அங்கு செல்வம் குறையுமாக இருக்குமானால் கூட, செல்வத்தினுடைய குறைபாடு இருந்தால் கூட, உற்சாகம் என்பது செல்வத்தையும் கூட தன் பக்கம் இழுத்துவிடும். உற்சாகம் என்பது அப்படிப்பட்ட காந்தமாக இருக்கின்றது, அது செல்வத்தையும் தன் பக்கம் இழுத்துவிடும். மற்ற சகவாசிகளையும் கூட தன் பக்கம் இழுத்துவிடும். அது வெற்றியையும் கூட தன்பால் ஈர்த்துவிடும். பக்தியிலும் கூட மக்கள் கூறுகிறார்கள், தைரியமும் உற்சாகமும் தூசை கூட செல்வமாக மாற்றிவிடும் என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். தைரியமும் உற்சாகமும் தூசை கூட செல்வமாக மாற்றிவிடும் என்று மக்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது உற்சாகம். உற்சாகம் என்பது அப்படிப்பட்ட அனுபவம். உற்சாகம் இருக்கும் பொழுது எந்த ஆத்மாவினுடைய பலவீனமான சமஸ்காரங்கள் கூட ஓர் பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. நீங்கள் மற்றவர்களின் மீது ஒரு பிரபாவத்தை ஏற்படுத்துவீர்கள், ஆனால் நீங்கள் பாதிப்படைய மாட்டீர்கள் அவர்களினால். உங்களுடைய எண்ணங்களில் கூட
இல்லாத விஷயங்கள் ஸ்தூல ரூபத்தில் நடைபெற சுலபமாக நடைபெறும். இதுவே பாப் தாதாவினுடைய உறுதியளிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள். உண்மையான சேவையாளர்களுக்காக பாப் தாதா அளித்திருக்கும் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களாகும். ஓம் சாந்தி. அவ்யக்த சிக்னல். பற்றற்ற பார்வையாளரா என்ற ஸ்திதியில் தொடர்ந்தும் இருங்கள். தந்தை சேவைக்காக இங்கு அவதரிப்பது போல் குழந்தைகளை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து செல்லும் சேவைக்காக தந்தை இங்கு அவதரித்திருக்கின்றார். பக்தியின் பலனை பக்தர்களுக்கு கொடுப்பதற்காகவும் வருகின்றார். தந்தை நெடுங்காலமாக விடுபட்டவராக இருந்தார், நிராகாரமாக இருந்தார். அவர் இப்பொழுது சாக்காரத்தினுடைய ஆதாரத்தை எடுத்திருக்கின்றார். அதே போல் குழந்தைகளாகிய நீங்களும் கூட தெய்வீக சேவைக்காக, கடவுளின் சேவைக்காக இந்த உடலில் வருகின்றீர்கள். காரியம் முடிந்த பிறகு விடுபட்டவர்களாகவும் அன்பானவர்களாகவும் ஆகுங்கள். தந்தை எவ்வாறு அவதரிக்கின்றாரோ அதே முறையில் குழந்தைகளாகிய நீங்களும் கூட அவ்வாறு அவதரித்த ஆத்மாக்கள். ஓம் சாந்தி. Om Shanti. Welcome to Avyakti Parivar. Today's day அவ்யக்தி பரிவாருக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைக்கு நாள் 11. நீங்கள் அனைவரும் தாதி குல்சாருடைய நாளை கொண்டாடுறீங்க, காலையிலிருந்து சாயங்காலம் வரை. ஸோ நீங்கள்லாம் கூட மதுபனில் நடந்ததை வந்து நேராகவும் பார்த்துருக்கலாம், ரெக்கார்டடும் யூடியூப்ல இருக்கு, பார்க்கலாம். காலையில் அவ்யக்த லோக் வந்து திறப்பு விழா இருந்தது, அதன் பிறகு போக் இருந்தது. இப்பொழுது நாம் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வரலாம். ஆத்மாவின் மௌன ஒலி. குறைவாக பேசுங்கள், மென்மையாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள். இன்றைய தலைப்பு பாபாவும் நானும் இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது நாம் மோகினி தீதி கூற இருப்பதை கேட்க. Om Shanti, everyone. அனைவருக்கும் ஓம் சாந்தி. Everyone must have received lot of blessings from Dadi. எல்லாருக்கும் தாதி கிட்ட இருந்து நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைத்திருக்கும். Always words of blessings. And Dadi also wants us that தாதியினுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே ஆசீர்வாத வார்த்தைகள். பாபாவும் தாதியும் கூட நம்முடைய திருஷ்டியின் மூலம், வார்த்தைகளின் மூலம் நாம வந்து எல்லோருக்கும் பாபாவினுடைய ஆசீர்வாதங்களை நாம் கொடுக்க வேண்டும். நாம் நல்ல ஆசிகளை கொண்டிருக்க முடியும், ஆனால் ஆசீர்வாதங்கள் பாபாவுடையது. பாபாவுடைய ஆசீர்வாதங்களை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். பாபா இதை வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதங்களை நாம் திரும்ப வந்து அவங்களுக்கு சொல்ல முடியும். நான் வந்து நல்ல ஆசைகளை மட்டுமே கொண்டிருக்கின்றேன், ஆசீர்வாதங்கள் பாபாவுடையது. ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் பேசப்படுகின்றன, ஏனென்றால் ஆசீர்வாதங்கள் பழையவற்றை முடித்துவிட முடியும். கர்ம கணக்குகளை சரியாக்குவதற்கு ஆசீர்வாதங்கள் உதவி செய்யும். ஆனால் நமக்கும் கூட நாம்
பாபா நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்களை நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். It feels so comfortable if I keep Baba in my heart. பாபாவை என்னுடைய இதயத்துல நான் வச்சிருக்கும் போது எனக்கு இதமளிப்பவர் என்னோடு இருக்கும் அந்த இதமான உணர்வு இருக்கின்றது. பாபா எப்பொழுதாச்சும் டயர்ட் ஆவாரா, களைப்படைவாரா? பாபா எப்பொழுதும் எப்பொழுதாவது துன்பத்தை அனுபவம் செய்வாரா? பாபாவிற்கு பயம் இருக்கா? எதுவுமே கிடையாது. So when Baba is in my heart, பாபா என்னுடைய இதயத்துல my இருக்கும்போது heart will never hurt. அப்போ என்னுடைய இதயம் எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்க முடியாது. My heart cannot take any sorrow. என்னுடைய இதயம் எந்த துன்பத்தையும் எடுத்துக்கொள்ள முடியாது. No bad feelings, எந்த no ஒரு negative feelings. தீங்கான உணர்வுகளும், எதிர்மறை உணர்வுகளும் இல்லை. எந்த பயங்களும் இல்லை. That is the aim actually. அதுதான் நம்முடைய குறிக்கோள் இல்லையா? பாபாவை என்னுடைய இதயத்தில் நான் வச்சிருக்கிறப்போ Nothing from outside. எதுவுமே வெளியிலிருந்து என்னை தொட முடியாது. So you all must have had reflection. நீங்க எல்லாரும் கூட இதை பற்றி சிந்தித்திருப்பீர்கள், அனுபவம் செய்திருப்பீர்கள். இதை நாம எப்ப வேணாலும் செய்யலாம் இல்லையா? ஒரு நாள் என்பது அதற்கான நாம் கவனத்தை கொடுப்பதற்காக. Able to do ஆனா more. உங்களால ரொம்ப செய்ய முடியல அப்படின்னா நீங்க மீண்டும் You அதை can செய்யலாம். combine it with next நீங்க day's அடுத்த practice நாளோட பயிற்சியினோட நீங்க அதை சேர்த்து கூட also. செய்யலாம். This is what I do. அதை தான் Maybe நான் still some செய்வேன். hours, right? அப்ப கூட Until உங்களுக்கு சில மணி next நேரங்கள் morning. இருக்கு இல்லையா? உங்களுக்கு என்ன இங்க வந்து இரவு, You just அடுத்த keep நாள் on காலை வரை உங்களுக்கு நேரம் இருக்கு. keeping Baba in heart. பாபாவை இதயத்தில் It வைத்திருப்பதால் என்ன அப்படின்னா என்ன is அப்படின்னா not நீங்க just பாருங்க, love, இது அன்பு but மட்டும் Baba அல்ல, is almighty, ஆனால் பாபா சர்வசக்திவானாக purifier, இருக்கின்றார், தூய்மையாக்குபவராக இருக்கின்றார், unlimited like ocean. எல்லையற்ற விதத்துல He கடலாக forgives, இருக்கின்றார், அவர் he மன்னிப்பவர், fills everyone's apron. அவர் All the qualities of Baba. பாபாவினுடைய அனைத்து With our குணங்களும் experience, நாம் we அனுபவம் செய்ய understand them வேண்டிய better as புத்தியின் angels of மூலம் Baba. அல்ல, அது ஒரு செய்தியாகத்தான் When இருக்கும். ஆனால் இதயபூர்வமாக நாம் qualities in உணரும் motion, பொழுது அது நடைமுறையில் உண்மையாகிவிடும். பாபாவின் குணங்கள் என்னுடைய and குணங்கள். then we are taking homework for அதன் combining பிறகு நாம் இணைந்த சுரூபத்திற்கான அந்த வீட்டு படத்தை எடுத்திருக்கின்றோம். combined could be in the இணைந்திருப்பது consciousness, என்றால் விழிப்புணர்வில் but one of the combined விழிப்புணர்வில் form இருக்கலாம். Shiv Shakti. இணைந்த சுரூபம் என்றால் சிவசக்தி Shakti, என்பதாகும். சக்தி Shiva means என்றால் benevolent. சக்திகள், சிவா என்றால் நன்மை அளிப்பவர். It is only in our heart நம்முடைய that we have இதயத்தில் always pure நாம் thoughts, எப்பொழுதும் தூய்மையான எண்ணங்களால் மட்டுமே always நிறைத்திருந்து benevolent thoughts வைத்திருக்கும் பொழுது, நன்மை பயக்கும் to எண்ணங்களால் நிறைந்திருக்கும் போது, help everyone, மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் always இருக்கும் be பொழுது bestower, நாம் அருள்பவராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். நன்மை பயப்பவர்களாக Ishvara. இருக்க வேண்டும். அதுவே சிவா என்பதாகும். He is the one who is truth, right? Peace, அவர்தான் one, சத்தியம் இல்லையா? good, benevolent, beautiful. அழகான, நன்மை அளிக்கும். So when I am Shakti, what kind of Shakti? அதுவே சிவன் என்பதாகும். நான் சக்தி என்றால் என்னிடம் என்ன சக்தி இருக்கின்றது என்றால் நன்மையை கொண்டு வரும் சக்தி, Being loveful, அன்போடு இருக்கும் சக்தி, being truthful. சத்தியமாக இருக்கும் So சக்தி. first, in this combined form, முதலில் இந்த இணைந்த சுரூபத்தில் சிவனோடு நான் இருப்பது என்றால் what kind of power I have? எனக்கு எவ்விதமான சக்தி இருக்கும் என்றால் பாபாவிடம் இருக்கும் சக்தி. It's very, very interesting. ரொம்ப ஒரு ஆர்வம் கொடுக்கும் Shakti is விஷயமாக power, இருக்கு. but what சக்தி என்றால் power? சக்தி, என்ன Kind of சக்தி, power எதற்கான that அந்த we are சக்தி, using these powers?
எதற்காக இந்த சக்தியை நான் பயன்படுத்துகின்றேன்? When I am only Shakti, நான் சக்தி I என்றால் also will சக்தியாக மட்டும் destroy இருக்கும் பொழுது devils, evil. அது வந்து ஒரு தீயவற்றை, அசுரனை Basically, அழிக்கும் it சக்தி. is shown அடிப்படையாக to destroy சக்திகள் evil, but for அழிப்பதற்காக God, some காட்டப்படுகின்றார்கள். of the Shaktis or சில goddesses are சக்திகள், worshipped தேவதைகள் to fulfill வழிபாடு all the செய்யப்படுகிறார்கள். demands. மற்ற அனைவருடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்வதற்காக வழிபாடு செய்யப்படுகிறார்கள். The power as a goddess, power as a divine. சக்தி என்பது ஒரு தெய்வமாக, சக்தி என்பது But when தெய்வீகமானதாக we are காட்டப்படுகிறது. connected, நாம் ஆனால் இணைந்த not சுரூபத்தில் for இருக்கும் பொழுது destroying அது evil, அழிப்பதற்கான evil சக்தி, or good, அசுரனை அழிப்பது, தீயதை அழிப்பதற்கான சக்தியாக மட்டுமில்லை, but it's bringing benefit for us. ஆனால் நன்மையை கொண்டு வரும் சக்தி. Power to destroy is also necessary, அழிக்கும் சக்தியும் அவசியமாக இருக்கிறது. but ஆனால் with power to destroy, அழிக்கும் to சக்தியோடு create உருவாக்கும், with படைக்கும் miracles சக்தியும் ஆத்மாவில், ஆத்மாவிற்கா ஆத்மாக்களுக்கான படைக்கும் through சக்தியையும், power of benevolence, power of love, நன்மை பயக்கும் சக்தியின் power of மூலம், அன்பின் சக்தியின் மூலம், அமைதி சக்தியின் மூலம் நாம் கொண்டிருக்க வேண்டும். so it's destroying, but also it is creating. அழிப்பதோடு கூடவே படைப்பும் One இருக்கின்றது. quality of Baba is பாபாவினுடைய purifier ஒரு குணம் and destroyer துக்கத்தை as well as நீக்கி சந்தோஷத்தை அருள்பவர் என்பதாகும். purifier is removing தூய்மையாக்குபவர் impurity, என்றால் making someone pure. தூய்மையற்றதை நீக்கி தூய்மையாக்குவது. Like Baba says in the end, பாபா கூறுகின்றார், everyone will be இறுதியில் அனைவரும் தூய்மையாகி விடுவார்கள். but some will be through settling, ஆனால் சிலர் punishment. தண்டனையின் மூலம் பழையவற்றை தீர்ப்பார்கள். So purifier அதனால் therefore தூய்மையாக்குபவர் என்றால் uplifts something which is degraded. பாழான ஒன்றை உயர்த்தி விடுபவர் என்றும் பொருளாகும். So one is this part is where removing something, destroying something, but other ஒரு part is பக்கம் to create. வீணானதை Combined. முடிப்பது, அடுத்த பக்கம் சிறந்ததை உருவாக்குவது. இணைந்த சுரூபம் என்றால் I am not இரண்டையும் only செய்வதாகும். destroying as Shakti, நான் ஒரு but creating அழைப்பதற்கான சக்தி like Shiva. மட்டுமல்ல, ஆனால் சிவசக்தியாக நான் I have படைப்பையும் been செய்கின்றேன். reflecting on this more நான் இதை பற்றி அதிகமாக so that I சிந்திக்கின்றேன். can create the awareness. அதன் மூலம் நான் ஒரு விழிப்புணர்வை உருவாக்க முடியும். Baba is with me. I belong பாபா to என்னோடு Baba. இருக்கின்றேன், I நான் belong to பாபாவிற்கு Baba. சொந்தம் அப்படின்னு நான் நினைக்கிறப்போ நான் பாபாவோடு இணைந்து இருக்கின்றேன். Like Bapdada, now we can look at the example of Bapdada. பாப் தாதாவினுடைய உதாரணத்தை கூட நாம் One time எடுத்துக்கொள்ளலாம். don't ஒரு முறை பாபா don't சொன்னாங்க, have to even think who is speaking. யாரு Always பேசுறாங்கன்னு கூட remember நீங்க Shiva நினைக்க Baba is கூடாது, speaking. எப்போதும் சிவ பாபா தான் பேசுறாருன்னு நீங்க Then நினைக்கிறோம் Brahma அப்படின்னு Baba பாபா says, but சொன்னார். I அப்போ also பிரம்மா have பாபா சொன்னார், understanding and எனக்கும் கூட என்னுடைய சொந்த சிந்தனை இருக்கு, ஞான I சிந்தனை also have இருக்கு, a lot of சோதிப்பது இருக்கு, experience. எனக்கு அதிகமான அனுபவமும் இருக்கு அப்படின்னு பிரம்மா பாபா சொன்னாங்க. So the both have their own அப்போ special இருவருக்குமே qualities. அவர்களுடைய சொந்த Shiva விசேஷத்தன்மைகள் Baba இருக்கின்றன. gives knowledge, சிவ் பாபா ஞானத்தை Baba doesn't have கொடுக்கின்றார், experience ஆனால் of சிவ் the பாபாவிற்கு journey, அனுபவம் இல்லை, பயணத்தினுடைய spiritual அனுபவம், journey, applying ஆன்மீக knowledge. Shiva Baba doesn't have. பயணத்தினுடைய அனுபவம் சிவ் பாபாவிற்கு இல்லை. ஸோ சிவ் பாபா அந்த அனுபவத்தை He பகிர்ந்து sent கொள்ள the மாட்டார். pilgrimages. It's not he adopted gurus, no. சிவ் பாபா குருக்களை ஏற்றுக்கொண்டதில்லை, யாத்திரையில் சென்றதில்லை. Think of how both of them எப்படி share ரெண்டு together. பேரும் சேர்ந்து இதை பகிர்ந்து கொள்றாங்க அப்படின்னு சிந்திப்பது ஆர்வம் கொடுக்கக்கூடிய விஷயமாக When we உள்ளது. are kind of internally in harmony, whosoever says உள்ளுக்குள்
யாரு ஷிவ் பாபா சொன்னாலும், பிரம்மா பாபா சொன்னாலும் அத பத்தி ஒரு பெரிய விஷயமா இல்லாம, நாம் அதை சிந்திக்க வேண்டும். பாபா கரண் கராவன்காராக செய்பவர் செய்விப்பவராக இருக்கின்றார். என்னிடமும் அந்த பலம் இருக்கின்றது, தெய்வீக குணம் இருக்கின்றது அதை செய்வதற்கு. என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. பாபா எல்லாத்தையும் செய்யட்டும் அப்படின்னு இல்ல. ஒரு வாட்டி பாபா உங்க மூலியமா செய்வார். அ. அடுத்த முறை செய்வார். ஆனா 3வது முறை நீங்க செய்யணும் இல்லையா? நீங்க வந்து பாபா எப்படியோ நடத்திருவார் அப்படின்னு பாபாவை அப்படியே சார்ந்து நாம இருக்கக்கூடாது. பாபா செய்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா ஏன் நம்மள பாபா செய்விக்கிறார் அப்படின்னா, நாம் அதனுடைய சொரூபமாக முடியும். அப்போ யாருக்காச்சும் நான் அன்பை கொடுக்கணும் அப்படின்னா, நான் அன்பு சுரூபம் ஆகணும் இல்லையா? அதுவே தாதி குல்சாரனுடைய அல்லது எந்த தாதியாக இருந்தாலும் அவங்களே உதாரணமாக இருக்கிறாங்க. பாபா அவங்க மூலம் எல்லாத்தையும் செய்வித்தார். ஆனால் அதுவாக அவங்களும் அதுவாக ஆகிட்டாங்க இல்லையா? Many times it does happen. Let's நிறைய say நேரங்கள்ல I'm feeling help from Baba. என்ன நடக்கும் அப்படின்னா, நான் What வந்து I பாபாட்ட need இருந்து to உதவியை do அனுபவம் is பண்ணல அப்படின்னு வரலாம். அப்போ நான் whatever என்ன has செய்யணும்னா, நான் happened, தைரியத்தை இருக்கணும். எது so நடந்தாலும் be it. தைரியத்தோடு இருக்கணும். அப்போ But at உங்கள் the மூலம் same அதை time, no, I don't நடக்கும். expect ஆனா, people helping me. எப்பயும் நான் வந்து எனக்கு தைரியம் இல்ல பாபா Because this செய்யட்டும் is the அப்படின்னு நான் question சொன்னேன்னா, many ask me. அப்போ இதத்தான் நெறைய பேர் என்கிட்ட கேட்கிற How much கேள்வியா I have இருக்கும். to do? எவ்வளோ பாபா செய்வார்? எவ்வளோ நான் செய்யணும்? அப்படின்னு கேட்குறாங்க. Baba will do. He is unlimited. He is bestowed. பாபா எல்லையற்ற விதத்துல பாபா செய்வார். ஏன்னா அவர் When he is அருள்பவர். doing, ஆனால் நானும் கூட அவர் செய்யும் பொழுது, I should also have to adopt நானும் கூட அதை that power. அந்த சக்தியை நானும் கூட I was ஏற்றுக்கொள்ள saying வேண்டும். that first day, right? அந்த குணத்தை நானும் So கூட this is ஏற்றுக்கொள்ள also வேண்டும். becoming, right? Combined form இதுவும் கூட அவ்வாறு ஆகிவிடுவது is இல்லையா? Baba. கம் இணைந்த சுரூபம் என்பது என்னை பாபாவைப் போல ஆக்கிவிடுகிறது. Baba is with me whenever I'm doing பாபா something. என்னோடு இருக்கின்றார். நான் எதை செய்யும் பொழுதும் பாபா என்னோடு இருக்கின்றார். So experiment. It's really இதை நீங்கள் சோதித்துப் be clear, பார்க்கணும். but அது also தெளிவாக be இருக்கணும். அதன் கூடவே practical. நடைமுறையாகவும் இருக்கணும். I keep courage. Baba will help me. நான் தைரியமா இருக்கும் பொழுது Whenever Baba பாபா has எனக்கு உதவி helped me, செய்வார். பாபா எனக்கு I have உதவி courage. செய்யும் பொழுது எனக்கு தைரியம் இருக்கும். Many times we have to say, அநேக Baba will help நேரங்கள்ல me, right? பாபா எனக்கு உதவி Baba செய்வார் is with இல்லையா? me. அப்படின்னு நாம சொல்றேன்னா, பாபா என் கூட இருக்கிறார். Sometimes you have to just have a சில very, very நேரங்களில் clear thought. நாம் மிக தெளிவான I எண்ணம் am வச்சிருக்கணும். Shiv என்ன Shakti. எண்ணம் அப்படின்னா, நான் சிவ சக்தி. So your Shakti remains உங்களுடைய very, சக்தி very human form என்பது மிகவும் வெளிப்பட்ட ரூபத்தில் இருக்கும். to bring benefit, to அது purify, நன்மையை கொண்டு வருவதற்காக, to remove. தூய்மைப்படுத்துவதற்காக, துன்பத்தை அகற்றுவதற்காக உங்களுடைய சக்தி Like வெளிப்பட்ட maybe one ரூபத்தில் time இருக்கும். there is ஒரு a முறை எனக்கு surrender நினைவிருக்கின்றது. brother in London. சரண்டர் Yes. பிரதர் லண்டன்ல இருந்தார். ஒரு He fell வெகு in a very bad way. ஆண்டுகளுக்கு முன்பு அவர் விழுந்துட்டார். ரொம்ப And he மோசமான had a நிலையில big இருந்தது. injury in head. அவருக்கு கையில And பெரிய his head காயம் was hit. ஏற்பட்டது. It didn't bleed out, but inside, but it gets clotted, right? வெளியில வந்து ரத்தம் வரல. ஆனா உள்ளுக்குள்ள ரத்தம் உறைஞ்சு போயிடுச்சு. So it gets affected, right? So he அதுல had to பாதிப்பு go ஏற்படும் to இல்லையா? hospital. அதனால He was சுய in உணர்வு India இல்லாம and he came back same day. ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. தாதி இந்தியால இருந்தாங்க. அதே நாள் தாதி வந்துட்டாங்க. And தாதி for வந்து an hour I was ஹாஸ்பிட்டலுக்கு sitting போனாங்க. there. தாதி வந்து 1/2 மணி நேரம் அங்க அமர்ந்திருந்தாங்க. திருஷ்டி குடுத்துட்டு இருந்தாங்க. அவர் சுய உணர்வே இல்லாம இருந்தார் அந்த Nothing that பிரதர். was seen was அப்போ impossible. இது நடக்கவே He became சாத்தியமில்லாதது very அப்படின்னு இருந்தது. agitated and he அவர் started கண்களை saying, I can't திறந்தார். believe சாத்தியமானது. தாதிய that பார்த்தாங்க. Baba is interested in தாதி மேற்கொண்டும் அமர்ந்திருந்து திருஷ்டி continuing குடுத்தவாறே இருந்தாங்க. away. அப்போ அவரு எந்திரிச்சுட்டார் கடைசியில. So our own determination, and he was so
such a நம்மளுடைய valuable சொந்த திடமான எண்ணம். ஏன்னா அவரு மதிப்புமிக்க ஒரு கருவியாக இருந்தார் அவர். so Baba do help பாபாவும் but நிச்சயமாக உதவி instrument also செய்கின்றார். have to be proper, right? ஆனால் கருவியும் கூட Let's say சரியானதாக let's இருக்க say வேண்டும் இல்லையா? if we combine இதை ஒரு இணைந்த சுரூபத்தில் meditation இருப்பது ஒரு சமநிலை வகிக்க with வேண்டிய ஒரு விஷயம். contemporary practices, நீங்கள்லாம் உங்களுடைய வீட்டு பாடத்தை then எடுத்து நீங்கள் அதை பயிற்சி next செய்யுங்க. time will be நாளைக்கு உங்களுக்கு இதான் வீட்டு பாடம் இல்லையா? so lots of love from Bap Dada and பாப்தாதா family கிட்ட and இருந்து தாதி கிட்ட இருந்து we எல்லாருக்கும் have 300 double foreigners and 15,000 Bharatvasis. பாரத்வாசி So 15,000 you இருக்கிறாங்க. you have to make your space in between. Lot of so. Shantivan looks so small, like small சாந்திவன் ரொம்ப Baba. சின்னதா ஆயிடுச்சு. அவ்வளவு பேர் There are இருக்கிறோம். no people you see so unlimited space, but not when there are மனிதர்கள் இல்லாத people போது ரொம்ப பெருசா everywhere. எல்லையற்றதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு That's சாந்திவன். the ஆனா beauty of மனிதர்கள் இருக்கிறப்போ ஃபுல்லா நிறைஞ்சிடுச்சு. அதுதான் குடும்பத்தினுடைய அழகு. many wanted to come, but every நிறைய பேர் center இன்னும் has number வரணும்னு to. நினைச்சாங்க. ஆனா எல்லா சென்டருக்கும் ஒரு நம்பர் So கொடுக்கப்பட்டது. lovely to see here. A big எல்லாரையும் family இங்க and பார்க்கறது ரொம்ப weather is சந்தோஷமா so இருக்கு. கிளைமேட்டும் and அங்க நல்லா food இருக்கு. is always in abundance. Yeah, சாப்பாடு Brahma எப்போதுமே Bhojan. நிறைய இருக்கு இல்லையா? பிரம்ம போஜன் இங்க. So much variety, so much அவ்வளவு variety. We வெரைட்டி, hardly விதவிதமான even உணவு understand இருக்கு. since we are in different countries. We don't think வேற வேற நாட்டுல நாம every day இருக்கிற eat போது parampara. We do it now. நாம ஒவ்வொரு நாளும் அவ்வளவு விதவிதமான சாப்பாடு சாப்பிட மாட்டோம். So it's very lovely here, and இங்க ரொம்ப if you are நல்லா இருக்கு. watching and you are நாம seeing whatever. Mm. உங்களோடையும் தொடர்பு So பண்றோம். few நீங்களும் minutes, பார்த்தவாறு இருக்கிறீங்க. just be in a combined form. சில நொடிகளுக்கு நாம் இணைந்த சுரூபத்தில் I am இப்பொழுது also இருக்கலாம். Shakti நான் ஒரு with ஆத்மாவாக Baba. சக்தியாக இருக்கின்றேன் சிவ் பாபாவோடு. Om Shanti, everyone. Om Shanti. Mm. Om Shanti. அவ்யக்தி பயணம். I would like to request everyone, please stay back. I will be announcing our weekend schedule after Vikti journey. So there are some changes. அவ்யக்தி பயணத்திற்கு பிறகு நம்முடைய வார இறுதிக்கான நிகழ்வை பற்றி நான் கூறுவேன். அதற்காக அனைவரும் காத்திருங்கள். தாதி பிரகாஷ்மணி என்னுடைய ஞான முத்துக்கள். கருவி உணர்வோடு இருங்கள். பணிவுடன் இருங்கள். மென்மையாக பேசுங்கள். வைரதாதி தாதி பிரகாஷ்மணி. குழந்தை என்றால் தந்தையினுடைய காலடியில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பதாகும். ஸ்ரீமத் அல்லது மரியாதா கோட்பாடுகளில் அடிப்படையில் நடப்பதாகும். அதனால் குழந்தை என்றால் தந்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருப்பது அல்லது ஸ்ரீமத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு அடியிலும் தந்தையின் அடியை பின்பற்றி நகர்ந்து செல்வது. ஒவ்வொரு அடியிலும் பாபா நமக்கு கோடானு கோடியை கொடுக்கின்றார்.
தந்தையிடமிருந்து கோடானு கோடியை நாம் பெறுவது என்றால் தந்தைக்கு ஒவ்வொரு அடியிலும் தந்தையினுடைய வழிகாட்டல்களில் நாம் கீழ்ப்படிவானவர்களாக இருப்பதாகும். அப்படிப்பட்ட குழந்தைகள் ஒவ்வொரு அடியையும் இவ்வாறு எடுக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகள் பதமா பதம் பாகியசாலி குழந்தைகள், அவர்கள் புகழப்படுகிறார்கள் இவ்வாறு. அதனால் நீங்கள் அனைவரும் கூட ஒவ்வொரு அடியையும் ஸ்ரீமத்தின் அடிப்படையில் எடுத்து கோடானு கோடியை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். அது உங்களை பாக்கியசாலிகள், சௌபாகியசாலிகள் ஆக்கிவிடும். மூன்றாவது, ஒரு குடும்பத்தில், என்னுடைய குடும்பத்தில் அனைவரும் குடும்பத்தில் இருக்கிறார்கள். மகன், பெண் குழந்தைகள் அனைவரும் குடும்பத்தில் இருக்கிறார்கள். பாபாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் இங்கு வந்திருக்கின்றோம். இங்கு வந்திருக்கும் அனைத்து பாபாவின் குழந்தைகளும் இதை நடைமுறையில் அனுபவம் செய்ய வேண்டும். நாம் குடும்ப பாதையில் இருப்பவர்கள் அல்ல. நாம் குடும்ப பாதையில் இருப்பவர்கள் அல்ல, ஆனால் குடும்ப பாதைக்கு அப்பாற்பட்டவர்கள். நான் தனித்து இருக்கின்றேன் என்றால் அதனுடைய பொருள் என்ன என்றால், நான் தனியாக இருக்கின்றேன், நான் பாபாவிற்கு சொந்தம், நான் இவ்வாறு பாபாவிற்கு மட்டுமே சொந்தமாக இருக்கும்போது ஒரே ஒரு பாபா தான். அப்பொழுது நடைமுறையில் இவர்கள் என்னுடைய குழந்தைகள் என்று சிந்திக்கும் பொழுது புத்தியில் இருக்கும் அந்த பற்று என்பது அகன்றுவிடும். எல்லாம் இங்க யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ, நீங்களாம் நடைமுறையில என்ன படிக்கணும் அப்படின்னா, கீதையினுடைய பகவான் கீதையினுடைய உண்மையான பாடத்தை நமக்கு கற்பிக்கின்றார் என்றால் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பற்றை வென்றவராகுவது, நினைவு சுரூபமாகுவது. இதுதான் உண்மையான கீதையினுடைய மகாவாசகம். கீதை எப்படி முடிக்கப்பட்டது அப்படின்னா, பற்றை வென்றவர்கள், அழித்தவர்களாகவும் நினைவு சுரூபமாகவும் ஆகுவதே கீதையினுடைய சாரமாகும். அழைக்கின்றோம். நாளைக்கு நம்முடைய வீட்டு படத்தை நாம பெற்றுக்கொள்ள முடியும். 15ஆம் தேதியிலிருந்து நம்முடைய வீட்டு பாடம் மாறும். ஏன்னா 15 நாள் வரை தாதி குல்சா இருக்கு. அப்புறம் 16ஆவது நாள்ல இருந்து தாதி ஜானகியினுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுறோம். இப்போ நாம தேதி கலாவை நாம் அழைக்கின்றோம். Om Shanti. அனைவருக்கும் ஓம் சாந்தி. இன்றைக்கு அழகான அவ்யக்தி தினம். I was thinking that since we started the series with Dadi Gulzar, it's been like climbing the ladder, but not really just climbing the ladder, but flying higher and higher. Right? It gets only better and better. And today was
the thoughts தாதியினுடைய விஷயங்களை நாம nowadays because they say what? நாம Cherry cake பழகிட்டு இருக்கோம். எவ்வாறு ஒரு certainly has கேக் அலங்கரிக்கப்படும் போது அது அழகு கொடுக்கின்றதோ, taste. அதுபோல இன்றைக்கு நமக்கு மிக அழகான From பரிசுகள் கிடைத்தது. Didi, தாதி கிட்ட இருந்து, தீதி கிட்ட இருந்து Papa, நமக்கு, and so பாப் தாதா கிட்ட இருந்து அநேக and பரிசுகள் நமக்கு to கிடைச்சிருக்கு இன்னைக்கு. practice நாம continue இன்றைக்கு பயிற்சியை நாம் practice of மேற்கொண்டு awareness செய்வோம். continues. நம்முடைய விழிப்புணர்வு Baba is தொடரும். பாபா inside என்னுடைய இதயத்துல no இருக்கிறார். one else, வேற யாரும் nothing else. கிடையாது. வேற எதுவும் இல்லை. And how do I know if anyone else எப்படி has come எனக்கு in from தெரியும்? the other யாராச்சும் journey? என்னுடைய இதயத்துல வந்திருக்காங்க. வேற Investigate எதுவும் என் within. இதயத்துல வந்திருக்கு அப்படின்னா எப்படி தெரியும்னா, Any என்னுடைய உணர்வுகளை நான் negative சோதிக்கணும். feelings or ஏதாவது எதிர்மறையான any விஷயங்கள் வந்திருந்தா, even இல்லைன்னா என்னுடைய நல்ல உணர்வுகளை நான் கொஞ்சம் இழந்தால் கூட, வேற எதுவோ யாரோ என்னுடைய இதயத்துல வந்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். so that practice and that அந்த பயிற்சி study of course அந்த continues today சோதனையும் தொடரும். is இன்றைக்கு very appropriate I think for today ரொம்ப சரியா இருக்கு. with நம்மளுடைய Baba and I பாபாவும் combined நானும் இணைந்திருக்கின்றோம் அப்படிங்கிற இந்த தலைப்பு இன்னைக்கு ரொம்ப that in பொருத்தமா this இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம associated கவ்யக்த நாள். descriptions of நாம contributions இணைந்த at different சுரூபம் times அப்படிங்கிறதுக்கு also பலவிதமான get விஷயங்களை நம்ம various கேட்டிருக்கோம். ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு மாதிரி நாம suggested பார்க்கிறோம். to சில Baba நேரங்கத்துல also combined ஆத்மாவும் உடலும் இணைந்திருக்கின்றது. அதை பிரிக்க முடியாது. ஆத்மா விட்டு செல்வதற்கு that முன்பு வரை அதை பிரிக்க முடியாது. அதையும் இணைந்த body சுரூபம்னு பாபா சொல்றார். together எப்படி உடலும் like Baba and ஆத்மாவும் Dada together சேர்ந்திருக்கோ, அந்த மாதிரி பாபாவும் are தாதாவும் எப்படி combined சேர்ந்திருக்கிறாங்க, இணைந்திருக்கிறாங்க. and we also say Lakshmi and Narayan நாமும் combined லக்ஷ்மி நாராயண் கம்பைன்ட் because அப்படின்னு they சொல்வோம். ஏன்னா both இணைந்த come சுரூபம். together ஏன்னா அவங்களை I எப்போதும் think நம்ம சேர்ந்து பார்க்கிறோம். அவங்களை எப்போதும் நம்ம சேர்த்து so தான் many போடுறோம். different ways in which இவ்வாறு பல they விதத்தில் combine but நாம் today is இணைந்த very very சுரூபத்தை very பத்தி கேட்டிருக்கோம். beautiful and unique இன்றைக்கு மிக discussion about ரொம்ப தனித்துவமான what விஷயத்தை இணைந்த ரூபத்துல நாம very கேட்டிருக்கோம். deep very ரொம்ப unique ஆழமான விஷயம், and what தனித்துவமான விஷயம். அது என்ன not அப்படின்னா, just we have to say Baba and me are combined பாபாவும் but we நானும் have to work for இணைந்திருக்கிறோம்னு together சும்மா சொன்னா பத்தாது. so நமக்காக that in அன்பு every இருக்கு. chant பாபாவுக்கு every நாம practice of Baba ஆனா ஒவ்வொரு பாபாவினுடைய joy ஒவ்வொரு and காரியம், பாபாவினுடைய feeling ஒவ்வொரு தலைப்பையும் கூட நான் அனுபவம் செய்யணும். of ஒவ்வொரு destroying தலைப்பிலும் leaving கூட behind நான் அழிப்பது burning மட்டுமல்ல, away விட்டு விடுவது and also மட்டுமல்ல, creating எரித்து விடுவது மட்டுமல்ல, ஆனால் நான் உருவாக்க வேண்டும், படைக்க வேண்டும். ஏதாவது புதிதாக நான் செய்யணும், so it's a உருவாக்கணும். beautiful way to look at இது மிக ஒரு அழகான my முறை, moment பார்ப்பதர் and அழகான முறை. truly I am Shakti நான் உண்மையில் ஒரு taking power சக்தியாக from இருக்கும் Shiva பொழுது, சிவா கிட்ட இருந்து நான் I சக்தியை can எடுக்கின்றேன். அப்போ என்னால் recognize இரண்டையும் செய்ய முடியும். Shiva ஏன்னா has both. பாபா, சிவ் பாபா கிட்ட He is இரண்டும் also இருக்கு. creator, he is also அவர் படைப்பவராக has the power to இருக்கின்றார். அதே destroy நேரத்தில் all devices. அவருக்கு So that வேண்டாததை, விகாரங்களை so அழிக்கும் Baba சக்தியும் இருக்கின்றது. just அதே போல்தான் நானும். you know destroying all the நான் time அழிப்பது மட்டுமில்ல, அதே destroying நேரத்தில் away நான் எரிப்பதை also மட்டும் letting go now சிந்தித்திருக்கின்றேன். என்னுடைய so கர்ம கணக்குகளை நான் that I'm முடிக்க also வேண்டும். creating அதே நேரத்தில் new நான் உருவாக்கவும் relationships வேண்டும். புதிய உறவு முறைகளை new உருவாக்க வேண்டும். புதிய relations with கணக்குகளை everyone உருவாக்க வேண்டும். through this சத்திய யுகம் நிச்சயமாக. ஆனால் way இப்பொழுதே நான் அதை through அனுபவம் செய்ய this வேண்டும். நாம் அதை செய்யும் விதம் movement நிச்சயமாக whatever இப்ப Baba does சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். not பாபா that என்ன I say செய்றார்? Baba do it and I sit பாபா and do it செய்யட்டும், நான் it's சும்மா supposed இருக்கிறேன் to be அப்படின்னு whatever இல்ல. ஆனா virtue what's the power என்ன I need அந்த தெய்வீக குணம், என்ன to காரியம் அது, அதை நானும் கூட bring வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்பொழுது நான் as Baba பாபாவை is போல் helping ஆகுவேன். me not just பாபா to எனக்கு உதவி செய்கின்றார். எனக்கு உதவி keep செய்வதற்காக அவர் உதவி happening செய்யவில்லை. in order to make me ஆனால் strong என்னை it's பலமானவராக்குவதற்காக பாபா எனக்கு உதவி செய்கிறார். உலகாயத்துல not about பார்த்தோம்னா, மனிதர் perfecting ஒருவருக்கொருவர் not about உதவி செய்யும் destroying பொழுது ஒருவர் மற்றவரை and here Baba is சக்திசாலிகளாக்குவது, saying no பலசாலிகளாக்குவதற்காக அல்ல. ஆனால் we இங்கு have பாபா to நமக்கு உதவி செய்கின்றார். ஏனென்றால் so நாம் speak பலம் into ஆகுவதற்காக பாபா நமக்கு those உதவி செய்கிறார். அதன் மூலம் அந்த குணங்களினுடைய சொரூபமாக நாம் ஆக முடியும். இது மிக அழகான let it விஷயம். know
ஒரு இணைந்த சுரூபத்தை இவ்வாறு பார்ப்பது மிக அழகான விஷயமாக இருக்கின்றது. பாபா கரண் கராவன்காராக செய்பவர் செய்விப்பவராக இருக்கின்றார். நான் செய்பவராக இருக்கிறார், அவர் செய்விக்கின்றார். அப்பொழுது என்னுடைய குணங்கள் அவருடைய குணங்களோடு ஒன்றாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவ்வாறு என்னாலும் ஆக முடியும். நான் சிவ சக்தி. இந்த விழிப்புணர்வு மிக அழகாக இருக்கின்றது. இப்பொழுது நம்முடைய வீட்டுப்பாடுதற்கு நாம் செல்லலாம். பாபாவும் நானும் இணைந்திருக்கின்றோம். பாபாவும் நானும் இணைந்திருக்கின்றோம். உங்களுடைய சங்கமயுக இணைந்த சுரூபம் என்ன? சிவா மற்றும் சக்தி. தந்தை சிவா என்று சக்தியால் எதுவும் செய்ய இயலாது. மேலும் தந்தை சிவா கூட சக்தி இல்லாமல் எதுவும் செய்ய இயலாது. இதை நாம நம்பணும் இல்லையா? பாபாவும் கூட நாம இல்லாம எதுவும் செய்ய முடியாது. உங்களுடன் தொடர்ந்து உங்களுடைய இணைந்த ரூபத்தை வைத்திருங்கள். மேலும் தொடர்ச்சியாக இந்த விழிப்புணர்வை வைத்திருங்கள். சிவ சக்தி. அதன் பிறகு பலவீனங்களின் எண்ணங்கள் மட்டுமல்ல, நீங்கள் பலவீனங்களை பற்றி கனவு கூட காண மாட்டீர்கள். பலவீனத்தின் எண்ணங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் கனவு என்றால் அதில் உங்களுடைய கட்டுப்பாடு இல்லை. கனவுகளில் கூட உங்களுடைய பலவீனங்கள் வர முடியாது அப்படின்னு பாபா சொல்றார். விழித்திருக்கும் போதும் உறங்கும் போதும் இணைந்த சுரூபம் இருக்கட்டும். நாம விழித்திருக்கும் போதும் தூங்கும் பொழுதும் இணைந்த சுரூபம் 24 மணி நேரமும் நாம் இதை வச்சிருக்கணும். பாபா தாதி இவ்வாறு இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். பாபா எந்த அளவிற்கு பாபாவை தாதி நமக்கு நினைவுபடுத்துகின்றார். நிச்சயமாக பாபா தாதியுடைய உடம்புல வந்தார். இருந்தாலும் தாதியினுடைய அந்த அர்ப்பணிப்பு, அவங்களுடைய ஆழமான அன்பு நமக்காக தாதி கொண்டிருந்தது. அவர் அப்படிப்பட்ட ஸ்திதியை வைத்திருந்தார். அதன் மூலம் பாபாவை அவரின் மூலம் நம்மால் அனுபவம் செய்ய முடிந்தது. இன்று வரை நாம் அப்படித்தான் பார்க்கின்றோம். அதனால் நாம் இப்பொழுது நம்முடைய தியானத்தை செய்வோம். பாபாவும் நானும் இணைந்திருக்கின்றோம். Baba and I. பாபாவும் நானும் இணைந்திருக்கின்றோம். What is your confluence-aged combined form? உங்களுடைய சங்கமிக இணைந்த சுரூபம் என்ன? Shiva and சிவா மற்றும் சக்தி. Shakti cannot do anything without Shiva. தந்தை சிவா இன்றி சக்தியால் எதுவும் செய்ய இயலாது. Without Shakti. மேலும் தந்தை சிவா கூட சக்தி இல்லாமல் எதுவும் செய்ய இயலாது. Keep your combined form constantly. உங்களுடன் தொடர்ந்து உங்களுடைய இணைந்த சொரூபத்தை வைத்திருங்கள். மேலும் தொடர்ச்சியாக இந்த விழிப்புணர்வை வைத்திருங்கள். Then அதன் பிறகு பலவீனங்களில் எண்ணங்கள் மட்டுமல்ல, நீங்கள் பலவீனங்களை பற்றி கனவு கூட காண மாட்டீர்கள். விழித்திருக்கும் பொழுதும் உறங்கும் பொழுதும் இணைந்த சுரூபம் இருக்கட்டும்.
बाबा और मैं combined. பாபாவும் நானும் இணைந்திருக்கின்றோம். Sangam Yugi combined உங்களுடைய சங்கமயுக இணைந்த சுரூபம் என்ன? Shiv சிவா மற்றும் और சக்தி. शक्ति शिव के सिवाय कुछ कर தந்தை नहीं सकती. சிவா என்று சக்தியால் எதுவும் செய்ய இயலாது. और மேலும் बाबा தந்தை भी சிவா கூட சக்தி இல்லாமல் எதுவும் शक्तियों के செய்ய बिना कुछ இயலாது. कर नहीं सकते. सदा अपने कंबाइंड रूप को உங்களுடன் தொடர்ந்து साथ रखो உங்களுடைய இணைந்த சுரூபத்தை வைத்திருங்கள். और स्मृति में रखो तो कभी भी மேலும் चोरी के தொடர்ச்சியாக कल्प भी क्या இந்த விழிப்புணர்வை வைத்திருங்கள். स्वप्न भी नहीं आएंगे. அதன் பிறகு பலவீனங்கள் எண்ணங்களில் மட்டுமல்ல, நீங்கள் பலவீனங்களை பற்றி கனவு கூட காண மாட்டீர்கள். सोते விழித்திருக்கும் பொழுதும் உறங்கும் பொழுதும் कंबाइंड रूप இணைந்த சுரூபத் இருக்கட்டும். Om Shanti.